காதல் நீதானா காதல். ஹலோ டேய் தக்காளி வாங்கிட்டு வா நான் வரும்போது. சரி வாங்கிட்டு வரேன். காதல் நீதானா ஹலோ டேய் வரும்போது தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வாடா மறக்காம. சரி வாங்கிட்டு வரேன். காதல் நீதானா. ஹலோ டேய் பால் வாங்கிட்டு வாடா மறக்காம. ஏன்டி வீட்டுக்கே வந்துட்டேன் நீ. கால் பண்ணுறாளே எதனா வாங்கிட்டு வர சொல்லுவாப்புல. யாரா மூடி மூடி கால் பண்ணுறது. அவள் தான் பண்ணுறாளோ அவளே தான் செய்யறது. அவமா இல்லை எதனா ஒன்று வாங்கிட்டு ஃபோன் எடுக்கக்கூடாது. ஏன்டா ஃபோன் பண்ணால் எடுக்கல? ஹாப்பியாக இருந்தது நான் தான் எடுக்கிறேன். எனக்கே உடம்பு முடியலடா, அதான் நான் உன்னை வெளியில் சாப்பிட்டுக்கலான்னு ஃபோன் பண்ணேன். சரி வா, வீட்டில் ரவை இருக்குது, உப்புமா பண்ணி தரேன்.